ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது நியூஸில் சொன்னது தான். அதாவது ஒரே நேரத்தில் 2 காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுது சொன்னாங்களே, அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ பார்ப்பீங்க, இப்போ ஜூம் பண்ணி காட்டுறப்பாங்க. அதுதான் அரபிக்கடலில் உருவாகிற காற்றழுத்த தாழ்வு பகுதி. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நம்ம சைடு தமிழ்நாடு ஒன்றுமே பாதிக்காது. அதாவது மழையோ ரொம்ப எதிர்பார்க்க முடியாது தமிழ்நாட்டில். அதே நேரத்தில் இந்த சைடும் ஒன்று உருவாகுது. நல்லா நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், நல்லா பார்க்க. இது அப்படியே வலுப்பெற்று தென்மேற்கு திசையில் நகரும்னு சொல்லியிருக்காங்க. அதே டைமில் அரபிக்கடலும் ஒன்று வலுப்பெற்று கொஞ்சம் அதுவும் மேல் நோக்கி நகருது. குஜராத், மகாராஷ்டிரா அந்த நடுவில் தான் போகுது. அதே சமயத்தில் நம்ம சொன்ன மாதிரி இந்த சைடும் கொஞ்சம் கொஞ்சமாக வலுப்பெற்று மேல் நோக்கி கருத்து பாருங்கள். எப்போ வேணாலும் காற்றின் திசை வேறு திசையில் மாறலாம். இதோட பாதையை உறுதியாக சொல்ல முடியாது, தமிழ்நாடுவா இல்லை ஆந்திராவான்னு. ஸோ அவ்வளோதான் கைஸ், இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.